ஹரே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சத்தியவிரதன் கதையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறேன். நேற்றே சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஜனமேஜயன் வியாசர்கிட்ட சத்தியவிரதன் கதையை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னதுமே வியாசரை சொல்கிறாரு. நான் ஒரு தடவை தீர்த்த யாத்திரைக்கு நைமிசாரண்யம் போயிருந்தேன். அங்கே நிறைய ரிஷிகள்லாம் இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு கதா காலட்சேபம் நடந்தது. அப்போ ஜமதக்னி அப்படிங்கிற முனிவர் அங்கே இருக்கிற மகர்ஷிகள்கிட்ட கேட்டார், எனக்கு ஒரு சந்தேகம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், இந்திரன், வருணன், அக்னி, சூரியன், வாயு, குபேரன், சந்திரன் மற்றுமுள்ள கிரகங்களில் பூஜிக்கத்தக்கவரும் நம் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவரும் அதிவிரைவில் திருப்தி அடைந்து அருள் புரியும் தன்மையுடையவரும் யார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அங்கேருந்த லோசமர் அப்படிங்கிற முனிவர் நீங்கள் சொன்ன எல்லாத்துக்குமே உரியவள் பராசக்தியான தேவி மட்டும்தான். தேவியோட மந்திரத்தை தவறாக உச்சரித்தா கூட தேவி அவங்களுக்கு அருள் கொடுப்பா. அதுக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். கோசல தேசத்தில் தேவதத்தன் அப்படின்னு ஒரு பிராமணன் இருந்தாராம். அவர் புத்திரன் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புத்திர காமஷ்டியாக செஞ்சாராம். அப்போ அங்கே சாமவேத கானம் சேர கோபிலர் அப்படிங்கிற முனிவர் ஸ்வரபங்கமாக அந்த கானத்தை இசைச்சாராம். இதனால் கோபம் கொண்ட தேவதத்தன் கோபிலர்கிட்ட இதெல்லாம் மூடத்தனம், ஸ்வரஹீனமாக பாடுறீங்களே அப்படின்னு சொன்னதுமே உடனே கோபிலருக்கு கோபம் கோச்சிக்கிட்டு, என் உடல் ரொம்ப தளர்வாக இருக்குது, அதனால தான் கானம் இசைக்கும் போதும் ஸ்வரபங்கம் உண்டாயிருச்சு, இதை தெரியாமல் நீ என்னை மூட அப்படின்னு சொல்லிட்டல, அதனால் உனக்கு பிறக்கிற பையன் மூடனாகவும் முரடனாகவும் ஊமையாகவும் பிறப்பான் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாராம். இதை கேட்டதுமே தேவதத்தனுக்கும் ரொம்ப கவலை அடைஞ்சு அவன் பயந்துக்கிட்டே நான் செஞ்ச சிறு தப்புக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய சாபம் கொடுக்கலாமா? என் மகன் மூடனாக பிறந்தா என்ன பையன்? அவனால் வேதம் கூட படிக்க முடியாது, எந்த வேலையும் சரிவர செய்யவும் முடியாது, புத்திரன் இல்லை அப்படிங்கிற சோகத்தை விட மூடனாக புத்திரன் பிறந்திருக்கானே அப்படிங்கிற துன்பம் தானே எனக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அழுது, இதுக்கு ஏதாவது ஒரு சாப விமோச்சனம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே முனிவர் சொன்னாராம், பெரியவங்களோட கோபம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது தணிஞ்சிடும். அதே மாதிரி எனக்கும் இப்போ உன் மேலே எந்த கோபமும் இல்லை, உன் மகன் மூடனாக பிறந்தாலும் அவன் நல்ல வித்வானாக மாறுவான் சொன்னாராம். தேவதத்தனுக்கும் அவன் மனைவி ரோஹிணிக்கும் ரோஹிணி நட்சத்திரத்திலேயே ஒரு மகன் பிறந்தானாம். அவனுக்கு உதத்தியன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்களாம். 8 வயசில் உபநயனம் செஞ்சு வச்சு வேதங்களெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்களாம். 12 வயசு வரைக்கும் அவனுக்கு எவ்வளோ முயன்றும் வேதங்களை அவனால் கற்றுக்கவே முடியலையாம். இதனால் எல்லாரும் அவனை ரொம்ப கேவலமாக பேசினாங்களாம். இதை பார்த்துட்டு அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் என்ன ஆயிடுச்சு, அவனை திட்டுறவங்கள கோவிக்காமல் அவங்க பிள்ளை மேலேயே போய் கோபத்தெல்லாம் காமிச்சாங்களாம். நம்ம அப்பா அம்மாவே நம்மளை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி அவமானம் தாங்க முடியாமல் வீட்டை விட்டு காட்டுக்கு போயிட்டாங்களாம். அங்கே போய் கங்கை கரை ஓரமாக ஒரு ஆசிரமத்தை அமைச்சு அங்கே கிடைக்கிற காய்கனி அதை சாப்பிட்டுக்கிட்டே பொய் மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற சத்திய விரதத்தோடு இருந்தாங்களாம். உதத்தி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் திங்கிறது, தூங்கிறது, அப்புறம் பொய் சொல்லாமல் இருக்கிறது, இது மட்டும்தானா. இதனாலேயே அவனை சத்தியதபன் அப்படின்னு எல்லாரும் கூப்பிட்டாங்களாம். ஒரு நாள் தனக்கு தானே சிந்திச்சிட்டு இருந்தா அப்படியா, நாம் ஏன் இப்படி இருக்கோம், இந்த மூடத்தனம் நம்ம புத்தியினால் வந்ததா இல்லை தெய்வ செயலால் வந்ததா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தப்பறம், நான் நல்ல பிராமண குலத்தில் தான் பிறந்தேன், என்னுடைய பிறவி வீணாக கழியுது, ஆனால் அதுக்காக நான் ஏன் தெய்வத்தை குறை சொல்லணும்? ஒருவேளை நான் மூடனாக தீர்வதற்கு முன்ஜென்ம பாவமும், இதை எப்படி சரி செய்வது, எந்த தெய்வத்தை வணங்குவது அப்படின்னு சொல்லி யோசித்து 14 வருஷம் ஆயிடுச்சான். ஒரு நாள் ஒரு பன்றி வேடனோட அம்பு பட்டு சத்தியவிரதன் காலடியில் விழுந்துருச்சான். அதை பார்த்ததுமே சத்தியவிரதன் பன்றி மேலே இறக்கம் கொண்டு, அவனாலே பேச முடியாதல்ல, அதனால் அந்த பன்னி கத்துற மாதிரி ஹ்ரூ ஹ்ரூ அப்படின்னு சொல்லி கத்தனா அப்படியா. அவன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அதை உச்சரித்ததுனால தேவியின் ஸ்ரீ வித்யா மந்திர சம்பந்தமுடைய பீஜாட்சர உச்சரிப்பு அவன் கூவிய கூச்சல் எழுந்தது. உடனே பன்றி அருகில் உள்ள புதரில் போய் மறைஞ்சிக்கிச்சான். அப்போ அந்த வேடன் அம்பு பட்ட பன்றி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டானா. நீ பொய் சொல்லாத சத்தியவிரதன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனாலும் என் குடும்பம் ரொம்ப பசியால் வாடுது, அதனால் நீ உண்மையை சொல்லு அப்படின்னு நானாம். அதை கேட்டதுமே சத்தியவிரதன் அவன் சொல்கிறதும் உண்மைதான், ஆனால் பன்றியை காட்டி கொடுத்தாலும் அதுவும் பாவம்தான், என்ன செய்வது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பன்றி இருக்கிற புதருக்கு பக்கத்தில் போய் ஹ்ரூ ஹ்ரூ அப்படின்னு சொல்லி கூச்சலிட்டானா. உடனே தேவி கருணை கொண்டு அவன் முன்னால் அவனுக்கு சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கொடுத்தாங்களாம். அவனை பெரிய வித்யாபதி ஆக்கிட்டாங்களாம். உடனே சத்தியவிரதன் வேடனை பார்த்து சொன்னாங்களாம், எவன் காண்கின்றானோ அவன் சொல்வதில்லை, எவன் சொல்கின்றானோ அவன் காண்பதில்லை, உடலின் பயனையே கருதியுள்ள வேடனே அடிக்கடி என்ன கேட்கிறாய், விந்தை இதே அப்படின்னு சொல்லி பொருள் படுற மாதிரி ஒரு பாடலை சொன்னதுமே வேடன் எதுவுமே பேசாமல் போயிட்டாங்களாம்.
அப்புறமேட்டு தன் மகன் பெரிய பண்டிதன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு சத்தியவிரதனோட பெற்றோர்கள் அவனுடைய ஆசிரமத்துக்கு ஆனந்தத்தோடும் மரியாதையோடும் தன்னோட மகனை அவங்களுடைய இல்லத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். அப்புறமேட்டு வியாசர் சொன்னார், அரசே, பன்றி முனகிய ஒலி குரலை கொண்டே சத்தியவிரதன் அந்த ஒலியை உச்சரித்தான். அதனையே தேவி தனது மந்திர பீஜாச்சாரத்தை உச்சரித்ததாக நினச்சி அவனுக்கு இவ்வளோ செஞ்சுருக்காங்க. அதை முறைப்படி உச்சரித்தாக்கா நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே தேவி நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. தேவியோட அருள் பெற்றவர்கள் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கி சம்சார கடலிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நாளைக்கு தேவி யக்ஞ விதிமுறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.